Attention passengers, we've now reached our destination. We hope you enjoyed the flight and have a nice day. ஸோ ஓகே கேஸ் I'm back to another video. ஸோ இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இண்டிகோவில் இருக்கிற இன்னொரு வேகன்சி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எஸ், இன்னொரு வேகன்சி நம்ம சென்னையில் வந்திருக்கு. ஓகேங்களா, ஸோ இந்த பர்டிகுலர் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் நடக்க போகுது. ஸோ என்ன ஜாப்க்கான இன்டர்வியூ அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு கேபின் க்ரூ. ஓகேங்களா, ஸோ ஏர் ஹாஸ்டஸ் ஆகணும்னு வந்துட்டு நிறைய பேருக்கு ஆசைங்கிறது இருக்கும். ஸோ பறந்துட்டே இருக்கணும் அண்ட் ஆல் த டைம் வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமான ஊருக்குலாம் போய்கிட்டே இருக்கணும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆசைங்கிறது இருக்கும். எஸ், கேபின் க்ரூக்கு தான் வந்துட்டு வேகன்சிங்கிறது வந்திருக்கு, அதுவும் நம்ம சென்னையில். ஓகேங்களா, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா December 9 இருக்கு. ஸோ இது வந்துட்டு கேபின் க்ரூக்கு தான் எக்கச்சக்கமான வேகன்சி வந்துட்டு இண்டிகோ போட்டிருக்காங்க. ஸோ மும்பையில் போட்டிருக்காங்க, ஹைதராபாத்தில் போட்டிருக்காங்க, கூர்கன், கொல்கட்டா, பெங்களூர். ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் கேபின் க்ரூக்கான வேகன்சி இப்போ நம்ம கிளிக் பண்ணுறோம். ஸோ இது வந்துட்டு எந்த பர்டிகுலர் மாடல் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏர்பஸ். ஓகேங்களா, ஸோ வந்து இண்டிகோ பொறுத்த வரைக்கும் வந்து 2 ஏர்கிராஃப்ட் வச்சிருக்காங்க, ஏர்பஸ் அண்ட் ஏடிஆர். ஓகேங்களா, 2 மாடல் ஃப்ளைட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஏடிஆர்னா வந்துட்டு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லலாம், ஏடிஆர்னா சின்ன ஃப்ளைட்டு, ஒரு 70 பேர் உட்காந்துட்டு போகிற மாதிரி ஃப்ளைட்டு. ஏர்பஸ்னா வந்துட்டு ஒரு 180லேருந்து 200 பேர் உட்காந்துட்டு போகிற மாதிரி ஒரு ஃப்ளைட் தான் ஏர்பஸ். ஓகேங்களா, ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் வேகன்சிங்கிறது ஏர்பஸ்ஸுக்கு, ஸோ பெரிய ஃப்ளைட்டுக்கான ஒரு வேகன்சி தான் இது. ஓகேங்களா, ஸோ இதில் வந்துட்டு இண்டிகோ இஸ் லுக்கிங் ஃபார் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் ஃபார் த ப்ரொஃபைல் ஆஃப் கேபின் க்ரூ இன் ஆர் ஃப்ளைட் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, பட் ஆனால் இது வந்துட்டு ப்ரோ பாய்ஸ் இதுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் இந்தியன் நேஷனல்ஸ் மட்டும் தான் எடுக்கிறாங்க. ஓகேங்களா, ஸோ பாய்ஸ்க்குலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏர் இந்தியா அவர் வந்துட்டு ஏர் ஏஷியா இவங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாய்ஸுங்கிறது இருப்பாங்க. அதுக்கு நான் தனி வீடியோங்கிறது போடுறேன். இப்போதைக்கு நம்ம இதை பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபீமேல் இந்தியன் நேஷனல்ஸ் வித் பாஸ்போர்ட் பிட்வீன் 18 to 27 இயர்ஸ் ஆஃப் ஏஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ உங்ககிட்ட ஒரு பாஸ்போர்ட் இருக்கணும். ஓகேங்களா, பிகாஸ் நீங்கள் வந்து ஒரு கேபின் க்ரூ, ஸோ ஊராக பறந்துட்டு இருக்க போறீங்க. ஸோ கண்டிப்பாக உங்ககிட்ட வந்துட்டு ஒரு பாஸ்போர்ட்டுங்கிறது இருக்கணும். 18 வயசுலேருந்து 27 வயசு வரைக்கும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 10+2 எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணிருக்கணும், அதாவது 12th முடிச்சிருக்கணும் நீங்கள். ஓகேங்களா, ஸோ ஃபிசிக்ஸ் அண்ட் மேக்ஸ், காமர்ஸ் இதெல்லாம் கிடையாது. என்ன ஒரு கோர்ஸ் பண்ணியிருந்தாலுமே, என்ன ஒரு ஸ்ட்ரீம் எடுத்து படிச்சிருந்தாலுமே நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா, ஸோ ஃப்ரம் ரெகனைஸ்ட் போர்ட் ஆர் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிகேஷன் வந்து ஃப்ளூவன்சி அண்ட் கிளாரிட்டி ஆஃப் ஸ்பீச் இன் போத் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி ரெஸ்பெக்டிவ்லி. ஸோ இதுக்கு ஹிந்தி கண்டிப்பாக வந்துட்டு தேவை. ஹிந்தி வந்துட்டு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்கும். பிகாஸ் இவங்களே சொல்லியிருக்காங்க ஃப்ளூவெண்ட்டாக வந்துட்டு இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் பேசுகிற மாதிரி இருக்கணும், கிளாரிட்டியாக பேசுகிற மாதிரி இருக்கணும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஹைட் அண்ட் வெயிட் மினிமம் 155 சென்டிமீட்டர்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கணும். ஹைட் பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு டவுட்டுங்கிறது இருக்கும். 155 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும் அண்ட் பிஎம்ஐ எல்லாம் கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா, ஸோ அப்பியரன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, பாசிட்டிவ் பாடி லாங்குவேஜ் அண்ட் வெல் groomed, no tattoo should be visible while in uniform. ஸோ யூனிஃபார்ம் போட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டேட்டூஸ் வந்துட்டு வெளில தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது கொடுத்துருக்காங்க ரிக்வயர்மெண்ட்ஸ். கேண்டிடேட் மஸ்ட் கேரி 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப், soft copy along with 1 hard copy of updated resume and photocopies of 10th 12th mark sheet from a recognized board university. ஸோ 10th 12th மார்க் ஷீட் வந்துட்டு அதோட இதுவுமே கொண்டு போயிருங்க, ஃபோட்டோ காப்பீஸ் கொண்டு போயிருங்க, 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் கொண்டு போயிருங்க, ஹார்ட் காப்பியும் கொண்டு போங்க, சாஃப்ட் காப்பியும் கொண்டு போங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு, பாஸ்போர்ட்டு கண்டிப்பாக ரொம்பவே முக்கியம். அதுக்கான ஃபோட்டோ காப்பீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருங்க. ஓகேங்களா, ஸோ கேண்டிடேட்ஸ் நீங்கள் மாஸ்க் போட்டு தான் ஆகணும். கொரோனா இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா விட்டு போல. ஸோ கண்டிப்பாக இன்னும் மாஸ்க் போட்டு தான் ஆகணும். ஸோ மாஸ்க் இல்லைனா வந்துட்டு இங்கே என்ட்ரி வில் பி ப்ரோஹிபிட்டட்னு சொல்லியிருக்காங்க. மாஸ்க் போடலன்னா உள்ளே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, அண்ட் ரொம்பவே முக்கியமான ஒரு பாயிண்ட், கேண்டிடேட்ஸ் ஆர் ரிக்வெஸ்டட் டு டவுன்லோட் ஆரோக்கிய சேது ஆப் பிஃபோர் என்ட்ரிங் த வென்யூ. ஸோ வந்துட்டு நீங்கள் இந்த ஒரு பர்டிகுலர் இன்டர்வியூ, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க் பிளாஸாலாம் நடக்குது. ஓகேங்களா, ஸோ பார்க் பிளாஸா ஓஎம்ஆர்க்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஆரோக்கிய சேது ஆப்பை வந்துட்டு உங்களோட ஃபோனில் எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, ஸோ இது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு December 9 Thursday 2021 8 AM to 4 PM வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. 8 மணிலேருந்து காலையில் 8 மணிலேருந்து மதியானம் 4 மணி வரைக்கும், ஈவினிங் 4 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ ஆல் தி பெஸ்ட், கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள் செலக்ட் ஆகிறதுக்கு. ஸோ பார்க் பிளாஸா ஓஎம்ஆரில் தான் நடக்குது, ஓஎம்ஆர் ரோட்டில் இருக்குது. ஓகேங்களா, ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் அப்ளை பண்ணும்போது எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா, ஸோ கேபின் க்ரூஸ் யாராச்சும் ஆகணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். ஸோ தட்ஸ் த வீடியோ ஃபார் டுடே. இந்த ஒரு பர்டிகுலர் இன்ஃபர்மேஷனுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி நிறைய வேகன்சி பற்றி வீடியோ வேணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, ஸோ தட்ஸ் த வீடியோ ஃபார் டுடே. இந்த வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபார் மோர் ஏவியேஷன் அப்டேட்ஸ், ஏவியேஷன் ஃபேக்ட்ஸ், ஏவியேஷன் நியூஸ். Thank you.